வணக்கம். உணவு பாரம்பரிய நிகழ்ச்சி மூலமாக நான் தொடர்ந்து உங்களை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன். 6 காலங்களாக பிரிக்கப்பட்டதான் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய சீதோஷ்ணை இல்லையா? கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இலைவேநீர் காலம், முதுவேநீர் காலம். ஒவ்வொரு காலத்துக்கும் 2 மாதங்களாக பிரிக்கப்பட்டது. ஸோ ஒவ்வொரு காலங்களையும் ஒவ்வொரு வகையான நோய்கள் வந்துட்டு இருக்கும். முக்கியமாக இந்த குளிர்காலங்களில் வரக்கூடிய இந்த ஆஸ்துமா என்று சொல்லக்கூடிய பிராங்கைட்டிஸுக்கு ஒரு மிக சிறந்த பிராங்கோ டைலட்டர் என்னன்னு போன நிகழ்ச்சியில் பார்த்தோம் இல்லையா? தாலிசாதிங்கிற ஒரு மூலிகை, அதே மாதிரி அரத்தைங்கிற மூலிகை மிக அழகாக இயற்கையாகவே ஒரு நெபுலைசர் மாதிரி வேலை செய்யக்கூடியது. அதே போல் இந்த வார நிகழ்ச்சி நம்ம பார்க்க போகிறது இந்த காலத்தில் பாதிக்கப்படக்கூடிய இந்த மக்களுக்கு சில வகையான மக்களுக்கு பார்த்தீங்கன்னா இரவில் தான் அந்த வீசிங் ப்ராப்ளமே ஆரம்பிக்கும். இரவில் தான் ரொம்ப கஷ்டப்படுவாங்க தூங்குறதுக்கு. இரவில் தான் அவங்களுக்கு அதிகப்படியான இருமல் வர ஆரம்பிக்கும். அதே போல் சில குழந்தைகளை பார்த்தீங்க அப்படின்னா அதிகாலையில் 3 மணிக்கு தூங்கிட்டு இருக்க குழந்தை எழுந்து உட்காந்து இரும ஆரம்பிக்கும். நம்ம உடனே என்ன பண்ணுவாங்கன்னா நெபுலைசர் வைப்பாங்க, இல்லை டாக்டர் கொடுத்த காஃப் சிரப்போ இல்லைன்னா எந்த வகையான மருந்துகள் அவங்க உபயோகப்படுத்திட்டு இருக்காங்களோ அதை கொடுத்துட்டு இருப்பாங்க. என்ன காரணத்துக்காக அதிகாலையில் 3 மணிக்கு வரக்கூடிய இந்த இருமலுக்கு, இந்த இரைப்புக்கு, அது தொடர்ந்து வரக்கூடிய வீசிங்க்கு இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 காரணங்களை சொல்லலாம். முதல் காரணம் ஃபேமிலி ஹிஸ்ட்ரினால் வரக்கூடிய ஒரு காரணம். இரண்டாவது உங்களுடைய சுற்றுப்புறத்தில் காணப்படக்கூடிய ஒரு தூய்மை ஹைஜீனிக் ஸ்டேஜ் ஒரு முக்கியமான இதில் ஒரு சிம்டம். மூன்றாவது அலர்ஜிக், சில வகையான ஒவ்வாமை உணவுப் பொருட்கள், சில ஒவ்வாமையினால் வரக்கூடிய சில வகையான அந்த ரூமில் காணப்படக்கூடிய குழந்தைக்கு ஒவ்வாத சில பொருட்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, குழந்தைக்கு நேராக ஏசி போட்டிருப்பாங்க. ஸோ இப்போல்லாம் ஏசி இல்லாத வீடே இல்லை அப்படின்னு சொல்லலாம், அப்படி தானே? ஸோ அதிகப்படியான இந்த சில்னஸ் அவங்களுடைய டேரெக்டாக ஏசிக்கு நேராக படுக்கும் பொழுது இந்த இம்யூனிட்டி பாதிக்கப்பட்ட குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். ஸோ கூடுமான வரைக்கும் அந்த ஏசியை அவாய்ட் பண்ண பாருங்கள். இந்த மாதிரி பாதிக்கப்படுறவங்க தொடர்ந்து 3 மணிக்கு 4 மணிக்கு குழந்தை இருமிக்கிட்டே இருக்கிறோம், அது தொடர்ந்து அதிகமாக வீசிங் வந்து விட்டது, நாங்கள் நெபுலைசர் வச்சோம், இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறதுனால கூடுமான வரைக்கும் அந்த ஏசியை நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். 4வது பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து காணப்படுற குழந்தைங்க பாதிக்கப்படுவாங்க. 5வது காரணம் என்ன பார்த்தீங்க அப்படின்னா சில வகையான வைரல் இன்ஃபெக்ஷன், திடீரென்று வரக்கூடிய பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், வைரல் இன்ஃபெக்ஷன். என்ன காரணம்? திடீரென்று நான் என்ன செஞ்சுருப்பாங்க, ஒரு சில்லுன்னு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்ருப்பாங்க, இல்லைனா உங்களுடைய குளிர்சாதன பெட்டியிலேருந்து எடுக்கக்கூடிய சில உணவுகளை சாப்பிட்ருப்பாங்க. அதே போல் அதிகப்படியான சில்லுன்னு இருக்கக்கூடிய ஒரு ஆர்டிஃபிஷியல் ஜூஸை சாப்பிட்ருப்பாங்க. அதே போல் இந்த மாதிரி பாதிக்கப்படுற குழந்தைங்களுக்கு கூடுமான வரைக்கும் இந்த சிட்ரஸ் ஃப்ரூட்ஸை அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ அதை சாப்பிட்ருப்பாங்க. இந்த 5 காரணங்கள் தான் முக்கியமாக இந்த அதிகாலையில் வரக்கூடிய இருமலாகட்டும் இரைப்புக்காகட்டும் காரணம் அதுதான். ஸோ இதை கண்டுபிடிச்சி இந்த 5 காரணங்களையும் அதற்கு என்ன காரணம் உங்கள் வீட்டில் இருக்க நீங்கள் கண்டுபிடிச்சி அதை அவாய்ட் பண்ணாலே குழந்தைங்களுக்கு அந்த இருமல் இரைப்பு இல்லாமல் பார்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, சில பெரியவர்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா சில எக்ஸசைஸ் முடிஞ்ச உடனே, அதாவது ஏதோ உடல் உழைப்பு செஞ்ச உடனே இதே மாதிரி வீசிக்கு வரும். அதே போல் சில பேர் சிரிப்பாங்க, நல்ல ஒரு சிரித்து முடித்த உடனேயே ஒரு செகண்ட் அளவு ஒரு 10 செகண்ட் அதிகமாக சிரித்தாங்கன்னா அது தொடர்ந்து ஒரு 10 மினிட்ஸுக்கு அவங்களுக்கு ஒரு வீசிங் வரும். ஸோ இதுக்கு எல்லாமே காரணம் பார்த்தீங்கன்னா இந்த 5 தான் காரணம் இருக்கும். ஸோ இதை கண்டுபிடிச்சி அந்த அடிப்படை காரணத்தை நீங்கள் அவாய்ட் பண்ணினாலே எந்த மருந்தும் தேவையில்லை, நீங்கள் ஆரோக்கியமாக வாழ்வீர்கள். இன்றைக்கி நம்ம அதுக்கான ஒரு மருத்துவம் பற்றி பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த குறுந்தொட்டி என்று சொல்லக்கூடிய இந்த பலகாரி இந்த மூலிகையும், அதே போல் அதிமதுரம், கோஷ்டம் என்ற 3 மூலிகையும் நாட்டு சர்க்கரையோட கலந்து கொடுக்கும் பொழுது மிக அழகாக நோய் எதிர்ப்பு சக்தியும் கூடி, அதே போல் உடைய ஈஸ்னோஃபில்ஸ் ESR லெவலும் நார்மலாகி இந்த மாதிரி வரக்கூடிய இருமல் இரைப்பு எதுவும் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ முடியும். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இருமல் சூரணம் செய்ய தேவையான பொருட்கள்: அதிமதுரம், சிரபலாவேர், கோஷ்டம். நாக்டானல் ஆஸ்துமாவும் அதற்கான காரணங்கள் என்ன, அதற்கான குறிகுணங்கள், அதற்கான மிக சிறந்த தீர்வு முறை என்னன்னு பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம் இல்லையா? நாக்டானல் ஆஸ்துமாவில் இரவு நேரத்தில் வரக்கூடிய இருமல் இரைப்புக்கு மிக ஒரு கஷ்டமான ஒரு கார் என்னன்னு கேட்டிங்கன்னா அவர்களுடைய தூக்கமின்மை என்ற ஒரு பெரிய ஒரு சிம்டம்ஸில் அவங்க பாதிக்கப்படுவாங்க. அதனால் பகலில் எந்த வகையான நோயின் குறிகுணம் இருந்தாலும் சமாளிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் இரவு நேரத்தில் அவர்களுடைய தூக்கம் பாதிக்கப்படும் பொழுது தான் அது ஒரு மிகப்பெரிய அவர்களுக்கு ஒரு வாழ்க்கையில் பெரிய கொடுமையாக காணப்படும். ஸோ இதற்கான தீர்வு முறை என்னன்னு பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ முக்கியமாக அவர்களுடைய அலர்ஜனை குறைக்கணும், அதே போலத்தில் நல்ல ஒரு இம்யூனிட்டியை உருவாக்கக்கூடிய உணவுகளை கொடுக்க வேண்டும், லங் கெப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ண வேண்டும். ஸோ அதற்கான ஒரு மூலிகையினுடைய தேர்வு தான் இது எல்லாமே. அதிமதுரம் எடுத்துக்கிறோம், பலகாரி என்று சொல்லக்கூடிய இந்த ஸ்திரபலாவுடைய மூலிகையினுடைய வேர் எடுத்துக்கிறோம். இதுக்கு குறுந்தொட்டி என்ற இன்னொரு பேர் உண்டு, இதை சொல்லியே நீங்கள் நாட்டு மருந்துக்கள்லாம் வாங்கிக்கலாம். அப்புறம் கோஷ்டம் எடுத்துக்கிறோம்.
முதலாவது அதிமதுரத்தை பற்றி பார்க்கலாம். அதிமதுரம் என்றாலே இதில் இயற்கையாகவே ஒரு இனிப்பு சுவை உண்டு. இது நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டக்கூடிய ஒரு இனிப்பு சுவை என்று சொல்லலாம். நம்ம இப்போ சாப்பிட்டுட்டு இருக்க வெள்ளை சர்க்கரை ஆகட்டும், இது எல்லாமே நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கக்கூடியது. ஸோ இந்த சிம்டம்ஸில் பாதிக்கப்படுற குழந்தைங்களுக்கு முதலாவது கொடுக்கக்கூடிய இந்த வெள்ளை சர்க்கரையை முதல்ல ஸ்டாப் பண்ணுங்கள். ஸோ டீ ஆகட்டும், காஃபி ஆகட்டும், குழந்தைகளுக்கு கூடுமான வரைக்கும் இந்த வெள்ளை சர்க்கரையை நிறுத்துவது ரொம்ப நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு அறிகுறி என்று சொல்லலாம். இதில் அதிமதுரத்தில் இயற்கையாகவே இந்த கிளைசரின் என்று சொல்லக்கூடிய ஒரு வகையான ஒரு இனிப்பு சுவை காணப்படும். இந்த கிளைசரின் நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டக்கூடியது. ஸோ நம்ம இதை எடுத்துக்கிறோம். அதோடு சேர்த்து உங்களுடைய அலர்ஜியினுடைய தாக்கத்தையும் குறைக்கக்கூடிய சக்தி இதுக்கு அதிகமாக காணப்படுது. அப்புறம் பலகாரி மூலிகையினுடைய வேரை நம்ம எடுத்துக்கிறோம். பலகாரி என்று சொல்லக்கூடிய இந்த மூலிகையினுடைய வேர் இயற்கையாகவே உள் உறுப்புகளையே ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடியது. அது முக்கியமாக லங்ஸினுடைய கெப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது. லங்கோட கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு 2 வாழ்க்கை முறையில் மாற்றங்களை கொண்டு வரலாம். ஒன்று, நம்ம எந்த தூரம் நீங்கள் நடக்கிறீங்களோ அந்த அளவுக்கு லங் கெப்பாசிட்டி அதிகரிக்கும். இரண்டாவது, நீங்கள் எந்த அளவுக்கு மூச்சு பயிற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அதிகப்படியான ஆக்சிஜனை எடுக்க லங் கெப்பாசிட்டி அதிகரிக்கும். மூன்றாவது, இது மாதிரி மூலிகைகள் மூலமாக தான் லங் கெப்பாசிட்டி அதிகரிக்க முடியும். ஸோ குறுந்தொட்டி வேறு லங்ஸோட கெப்பாசிட்டி அதிகரிக்கக்கூடிய மூன்றாவது கோஷ்டம் என்ற மூலிகை நம்ம எடுத்துக்கிறோம். கோஷ்ட மூலிகை இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டக்கூடியது. ஸோ ஒரு இயற்கையாகவே நோய் சக்தியை கூட்டக்கூடிய 3 வகையான மூலிகைகளும் அதே நேரத்தில் அலர்ஜினை குறைக்கக்கூடியதும் லங் கெப்பாசிட்டியை அதிகரிக்கக்கூடியதுமான இந்த 3 மூலிகைகள். அளவு நோட் பண்ணிக்கோங்க. எல்லாமே 50 கிராம் தான். இதே மாதிரி அரைச்சி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இதோட நாட்டு சர்க்கரை நீங்கள் கலந்து எடுத்துக்கலாம். இதனால் பாதிக்கப்படுற குழந்தைங்கள் இருக்க வீட்டில் உள்ளவங்க இதை இரவு உணவு முடிஞ்ச உடனே ஒரு 1 டீஸ்பூன் அளவு கிட்டத்தட்ட 10 கிராம் எடுத்து நீங்கள் இதை குழந்தைங்களுக்கு கொடுத்துருங்க. பாலோட கலந்து கொடுக்கலாம், ஹாட் வாட்டரோட கலந்து கொடுக்கலாம், தேனோட கலந்து கொடுக்கலாம். பெரியவர்களுக்கும் அதே மாதிரி தான். ஒரு 9 o'clock அளவு இதை நீங்கள் கொடுத்துருங்க. அன்னைக்கு இரவு முழுவதும் இந்த இருமல் இறப்பி வராது. ஸோ இந்த சீசனல் டைமில், இந்த குளிர்காலத்தில் தொடர்ந்து இந்த மாதம் முழுவதுமே இதை கொடுத்துட்டு வரலாம். இதை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாகவே நீங்கள் ஒரு ஆன்டிபயோட்டிக்கையோ ஒரு ஆன்டிவைரல் ட்ரக்கையோ இல்லைன்னா ஒரு ஸ்டீராய்டையோ ஒரு நெபுலைசரையோ தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. இயற்கையாகவே நாக்டர்னல் ஆஸ்துமா இல்லாமல், எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் உங்கள் இரவு உணக்கமும் உங்களுக்கு ஆரோக்கியமாக வரும். நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். நீங்கள் ஆரோக்கியமாக வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். வகுப்புவாதம் இல்லாத அழைப்பு. நாம் அமர்ந்திருக்கிற பூந்தோட்டத்திலே வீரன் செங்குட்டுவன் உலாவிக் கொண்டிருக்கிறான். கடாரம் கொண்ட சோழன் களிப்பு கீதம் பாடியிருக்கிறான். பாண்டியன் செந்தமிழ்ச் சங்கம் முழக்கி இருக்கிறான். நான் குறிப்பிடும் பூந்தோட்டம் 3 பக்கம் முத்துக்குலுங்கிடும் கடல்களை கொண்டது. ஒரு புறத்தே உயர்ந்த மலைத்தொடர் கொண்டது. வளமான வயல்கள், வற்றாத ஜீவ நதிகள் கொண்டது. தளிரும் மலரும் மட்டுமல்ல, தங்கம் தருவது. இத்தகைய பூந்தோட்டத்தை சொந்தமாக்கிடும் பணியில் ஈடுபட வாரீர் வாரீர் என்றுதான் உங்களையெல்லாம் அழைக்கிறேன். இப்படி அழைப்பதிலே வகுப்புவாதம் கிடையாது. பூர்ச்சுவா கொள்கை தலைநீட்ட இடமில்லை. குறுகிய மனப்பான்மை நிச்சயமாக இல்லை.